Hi friends, Smartwatch பொறுத்த வரைக்கும் Fire-Boltt பிராண்டுக்கு அவங்களுடைய டால்க் சீரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக சேல் ஆகிற ஒரு சீரிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த Smartwatch எல்லாமே பெரும்பாலும் $2000 பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு லான்ச் பண்ணுவாங்க. பில்டு குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ரீசெண்டாக Fire-Boltt நிஞ்சா டால்க் அப்படிங்கிற இந்த Smartwatch ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் இந்த Smartwatchோட அன்பாக்சிங் மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். பாக்ஸில் டோனியோட ஃபோட்டோ போட்டிருக்காங்க. வாட்சோட ஃபோட்டோ பாக்ஸில் ரொம்பவே அட்ராக்டிவாக போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே ஹைலைட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வாட்சோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாக போட்டிருக்காங்க. ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் வெறும் $2000 பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுறாங்க. இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி இன்னொரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி ஸ்மார்ட் வாட்ச், சார்ஜிங் கேபிள், யூசர் மேனுவல், ஒரு சில கார்ட்ஸ் மற்றும் 1 இயர் வாரண்டி கார்டு இருக்குது. வாட்சோட டிஸ்பிளேல ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்சை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. வாட்ச் வாங்கினீங்க அப்படின்னா ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செக்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இதை எதிர்பார்க்கலை அப்படின்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்சில் மெட்டாலிக் பாடி கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்டல் யூஸ் பண்ணாலும் வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெயிட்டாக ஃபீல் ஆகலை. பில்டு குவாலிட்டி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லிம்மான ஸ்மார்ட் வாட்சாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாட்சோட ஸ்ட்ராப் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டான ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச் டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா 1.39 இன்ச்சஸ் டிஎஃப்டி டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளே நல்லா பிரைட்டாக இருக்குது. டிஸ்பிளே சுற்றி சின்னதாக பெசல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் டிஸ்பிளேயோட குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேயில் 60 ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட் இருக்கனால இந்த ஸ்மார்ட் வாட்சோட யூசர் இன்டர்ஃபேஸ் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. எந்த ஒரு லேக் எதுவுமே இல்லை. Fire-Boltt இதே பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ரீசெண்டாக அமேசானில் Fire-Boltt போனிக்ஸ் ப்ரோ அப்படிங்கிற ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்மார்ட் வாட்ச் எப்படி இருக்குதோ ஏறத்தாழ அதே போல தான் இந்த ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. ஆனால் நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் அந்த ஸ்மார்ட் வாட்ச் டிஸ்பிளேயை கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்பிளே கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சை நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் டாஃபிட் அப்படிங்கிற அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி இந்த வாட்ச் கூட பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷனில் 100க்கும் மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ் இருக்குது. தேவைப்படுச்சு அப்படின்னா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபோட்டோஸை நீங்கள் வால்பேப்பராக செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சை உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளூடூத் வழியாக பேர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கால் பேசிக்க முடியும். டயல் பேட் இருக்குது. டயல் பண்ணி கால் பண்ணிக்கலாம். ரீசன்ட் காலை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு சில கான்டாக்டை இந்த வாட்சில் சேவ் பண்ணி வச்சு கால் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் இந்த ஸ்மார்ட் வாட்சோட ஸ்பீக்கரோட குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் 120க்கும் மேற்பட்ட ஸ்போர்ட் மோடு இருக்குது. IP67 ரேட்டிங்ஸ் இருக்கனால வாட்சில் தண்ணி பட்டா கூட வாட்ச் டேமேஜ் ஆகாது. அதே போல் இந்த ஸ்மார்ட் வாட்சில் மேலேருந்து கீழே ஸ்வைப் பண்ணால் வாட்சோட கண்ட்ரோல் சென்டர் ஓப்பன் ஆகுது. கீழேருந்து மேலே ஸ்வைப் பண்ணால் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் உள்ள அப்ளிகேஷன் உள்ள நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இந்த வாட்ச் மூலமாக உங்களால் பார்க்க முடியும். அதே போல் லெஃப்டில் இருந்து ரைட்டில் ஸ்வைப் பண்ணால் வாட்சோட மெனு ஓப்பன் ஆகுது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் 2 வகையான மெனு ஸ்டைல் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்மார்ட் வாட்சில் மேக்னெட்டிக் சார்ஜிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. நார்மல் யூசேஜுக்கு 7 டேஸ் வரைக்கும் பேட்டரி லைஃப் கிடைக்குது. கால் பேசுனீங்க அப்படின்னா 2 நாள் வரைக்கும் பேட்டரி லைஃப் கிடைக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் ஆக்டிவிட்டி ட்ராக்கிங், வாய்ஸ் அசிஸ்டன்ட், ஹார்ட் ரேட் மானிட்டர், வெதர் அப்டேட்,
வெயிட், கேமரா மற்றும் மியூசிக் கண்ட்ரோல், பிளட் ஆக்ஷன் லெவல் மானிட்டர், 2 கேம்ஸ் மற்றும் ஸ்லீப் ட்ராக்கிங் வந்து இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. இந்த வாட்சை வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் மெட்டல் பாடி வந்து இருக்கனால வாட்சோட பில்டு குவாலிட்டி வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்குது. அதே போல் டிஸ்பிளே பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு காம்ப்ரமைஸ் எதுவுமே பண்ணலை. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு டிஸ்பிளே வேறு லெவலில் வந்து பண்ணியிருக்காங்க. அதே போல் வாட்ச் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லிம்மான ஸ்மார்ட் வாட்சாக வந்து இருக்குது. கையில் கெட்டும்போது நல்ல ஒரு ப்ரீமியம் ஃபீல் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. 2000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு உள்ளாடி இந்த ஸ்மார்ட் வாட்சை வந்து சேல் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செக்மெண்ட்டுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்சை வாங்கிக்கலாம். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.